37வது சர்க்கம். பேருருவம் காட்டிய பவனசுதன். ஹனுமார் பேசிய பின் அன்னை ஜானகி தர்மார்த்தங்களோடு கூடிய சொற்களை பேசினார். ஹனுமா, ராமர் என்னையே எண்ணிக்கொண்டுள்ளார் என்று சொல் என்னை ஆனந்தப்படுத்தியது. அமுதம் போன்ற உன் வார்த்தைகளில் ராமர் தன்மேல் ஊறும் புழு பூச்சிகளையும் தள்ளுவதில்லை. அப்படி தங்கள் நிலைவாழ் உடலையே மறந்தார் என்று சொன்னது அழுதில் நஞ்சு கலந்தது போல் அமுதில் நஞ்சு கலந்தது போல் இருந்தது. தெய்வம் அறவர்கள் வினைப்படியே சுக துக்கங்களை ஊட்டுகின்றது. மனித தெய்வ பலத்தை தடுக்க முடியாது. என் பிரபு அறக்கரை அழித்து என்னை எப்போது மீட்கப் போகிறார்? இந்த ஆண்டு முடிவதற்குள் ராவணன் வந்து என்னை மீட்க வேண்டும். தவறினால் நான் உயிரோடு இருக்க மாட்டேன். ராவணன் தந்த கெடுவில் 10 மாதங்கள் முடிந்து விட்டன. இன்னமும் 2 மாதங்களே உள்ளன. ராவணன் தம்பி விபீஷணன் என்னை திருப்பி ராமர் பால் அனுப்பும்படி ராவணனுக்கு சொல்லியும் காமவசப்பட்ட அவன் கேட்கவில்லை. இதனை விபீஷணின் பெண் அனலை தன் தாய் சொன்னதாக என்னிடம் சொன்னாள். என் உள்ளம் இப்போது தெளிவாக உள்ளது. எனவே ராமர் விரைவில் என்னை மீட்பார் என நம்புகிறேன். ராமரிடம் பல உயர் பண்புகள் உண்டு. ஜனஸ்தானத்தில் ஒருவராகவே 14,000 மரக்கரை வென்ற ராமரை யார் வெல்ல முடியும் என்று சொன்ன அன்னை ஜானகியை பார்த்து ஹனுமார் இப்படி சொன்னார். தாயே, ராமர் விரைவில் வானர மற்றும் கரடி சேனையோடு இங்கு வருவார். எனினும் தாங்கள் என் முதுகில் ஏறுங்கள். இப்போதே தங்கள் துக்கத்தை தீர்க்கிறேன். தங்களை ராமரிடம் சேர்த்து விடுகிறேன். யார் முயற்சித்தாலும் என்னை தடுக்க முடியாது. நான் இங்கு வந்தது போல் தங்களை சுமந்தபடி விண்ணில் பறந்து செல்வேன். ஹனுமானின் வார்த்தையை கேட்ட அன்னை மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். எனினும் இச்சிறிய வடிவத்தோடு என்னை எவ்வாறு சுமந்து செல்வாய் என்று கேட்டார். சீதையின் வார்த்தைகளை கேட்டு சீதை தன் பல பராக்கிரமங்களை அறியவில்லையே என்று எண்ணி தனது பேருருவை காட்ட எண்ணினார். வளர துவங்கினார். பேரொழியோடு பருவதம் போல் சீதையின் எதிரில் நின்றார் ஹனுமன். சிவந்த வண்ணமும் பலமும் தித்திப்பல்லும் நகமும் கொண்டவருமாக ஹனுமன் நின்றார். ஹனுமன் நின்ற கோலம் வால்மீகியால் இவ்வாறு வர்ணிக்கப்பட்டுள்ளது. இதனை பாராயணம் செய்வது நல்லது. சதஸ்மாத் பாதபாத் தீமான ப்ளுத்ய ப்ளவக ஹஷ்பவ ததோ வர்ஷிதிது மாரே பேசிதா பிரத்யாகாரணாத் மேரு மந்திர சம்காசோ பவ்வோ திக்தானரலப்ப அக்ரதோ வியவஸ்தஸ்தே ஷிதாயே வானர ரோத்தம் ஹரி பர்வத பர்வசம் ஹாஷஸ்தாமர வக்த்ரோ